அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் தமயந ஆர்கானிக்ஸ். நான் உங்கள் கொய்யா ஆரம்பம். இப்போது இந்த வீடியோவில் என்ன பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா, சரக்கொன்றை மரம், இந்த அரிய வகை மரத்தை பற்றி அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த அரிய வகை மரம் தமிழகத்தில் பல இடங்கள் இருக்குங்க. அதாவது இதனோட பூர்வீகம் பார்த்தா இந்தியா தாங்க. இந்தியா, மியான்மர், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா இந்த மாதிரி இடத்துல இதனோட பூர்வீகங்க. அதாவது துணைக்கண்டம், இந்திய துணைக்கண்டத்தில் இந்த சரக்கொன்றை மரங்கள் பார்க்கலாங்க. இது பொதுவாக வறட்சி தாங்கக்கூடிய ஒரு மரங்க. இது அதிகப்படியான மூலிகை, அந்த ஸ்ட்ரென்த்து உள்ள மரம் இந்த மரம் தாங்க. அது அதாவது நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான நோய் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது இந்த முக்கியமான மரங்க சரக்கொன்றை மரம். அதாவது குடல் புழு நீக்கத்திலிருந்து, உடலை சுத்தம் பண்ணுறதுலேருந்து, சுகர் பிரச்சனைக்கு தோல் வியாதி, உடல் கூலிங் பண்ணுறது போன்ற அனைத்து வகையான பிரச்சனைக்கும் இந்த சரக்கொன்றை மலர்கள், இலைகள், பட்டைகள் போன்ற அனைத்துமே, பழங்கள் போன்ற மரத்தில் உள்ள அனைத்து போலுமே ஒரு மருத்துவ குணத்தில் இருக்குங்க. இது சங்க காலத்தில் இருந்து இந்த மரம் பல வகையான நூல்கள் வருதுங்க. அதாவது பல இலக்கிய நூல்கள் இந்த சரக்கொன்றை மரத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. நிறைய அப்டேட் இருக்குங்க. இந்த மரத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். கூகுளில் போய்ட்டு சரக்கொன்றை அப்படின்ற வார்த்தையை மட்டும் டைப் பண்ணுங்கள். இதை பற்றி ஒரு ஹிஸ்ட்ரி பல மடங்கு இருக்குங்க. நான் சொல்கிறத விட இன்னும் 1000 மடங்கு ஹிஸ்ட்ரி இதை பற்றி இருக்குங்க. பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த சரக்கொன்றை பூ பறித்து நம்ம சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம், இல்லை சட்னி செஞ்சு சாப்பிட்லாங்க. எப்படி வேணால் நம்ம இந்த பூ நம்ம உடம்புக்கு எடுத்துக்கலாம். உடலை கூலிங் படுத்துங்க. அதாவது குடல் புழு நீக்கம், குடலில் புண்கள் போன்ற அனைத்து வகையான பிரச்சனையுமே சரி பண்ணுங்க. இந்த சரக்கொன்றை அப்படின்ற மாதிரி இந்த பூங்க. இந்த பூ பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் அதிகமாக பூக்குங்க. அதாவது நம்ம வீட்டு வாசலில் இந்த மரங்கள் வச்சா வீட்டுக்கு அதிகப்படியான அழகும் கொடுக்கும். இந்த மரத்தோட காற்றை நம்ம சுவாசித்தா நம்ம உடலே ஃபுல்லாக அப்படி பியூராக சுத்தமான மாதிரி இருக்குங்க. அந்த அளவுக்கு மருத்துவ குணம் முடியாது. இது இலையிலிருந்து பட்டை வரைக்கும் நம்ம கஷாயம் வச்சு குடிக்கலாங்க. மருத்துவரோட அந்த சித்த மருத்துவரோட அணுகுமுறை செய்து நம்ம கஷாயம் மூலிமா சாப்பிட்லாம். இந்த மரத்தோட பழங்களில் உள்ள ஒரு புளி மாதிரி இருக்குங்க. அது கொன்றை புளின்னு சொல்லுவாங்க. அந்த புளியை நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய புளியோடு சேர்த்து பயன்படுத்தலாங்க. சேர்த்து பயன்படுத்தும் போது குடல் சம்மந்தமான பிரச்சனை எல்லாமே தீருங்க. இது 100% உண்மைங்க. இது அதாவது பல வகையான சித்த மருத்துவர் இந்த கொன்றை புளி தான் இன்னமும் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இது மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு மூலிகைங்க. இது வீட்டு வாசலில் இந்த மரத்தை வைக்கும்போது, அதாவது கோடை காலத்தில் இந்த பூ பார்த்தா தங்க மலர், அதாவது தங்க மழை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த மரத்தை. அந்த அளவுக்கு தங்க மாதிரி அந்த பூக்கள் பூக்குங்க. இது நம்மளோட பண்ருட்டி வட்டத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மரம் திருவதிக்கு வீரட்டேஸ்வரர் கோயிலில் இருக்குங்க. ஒரே ஒரு மரம் மட்டும் இருக்குது. நான் இந்த மரத்தை அதிகப்படுத்துன்னு சொல்லி அந்த கோயில் வளாகத்திலே ஒரு 5 மரங்களை எங்களோட குடும்பத்தோடு போட்டு அந்த மரங்கள் நடவு பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மரத்தோட விதைகள் எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம நடவு பண்ணலாம். அல்லது ஒரு நர்சரியில் இது மாதிரி செடி விற்கிறாங்க. அதிகபட்சமாக ஒரு செடி 40 ரூபா 50 ரூபாலேருந்து விற்பனை பண்ணுறாங்க. ஒரு செடியை வாங்கி நம்ம வீட்டு வாசலில் வைக்கலாம், கோயில் வளாகத்தில் நட்டு விடலாங்க. அதிகப்படியான மருத்துவ விடுறதால இந்த ஒரு மரம் பல பேர் நோயை தீர்க்கக்கூடியதாகவும் அனைவருக்குமே ஒரு மருத்துவ குணம் உள்ளதாகவும் இருக்குங்க. நமக்கு ஒரு ஆளுக்கு பயன்படாமல் இருந்தாலும் பல பேருக்கு இது பயன்படக்கூடிய ஒரு மருத்துவ குணம். ஏன்னா இந்த அளவுக்கு மருத்துவ குணம் உள்ள மரம் நம்ம பாதுகாக்கணுங்க. அதனால் என்னுடைய மெனக்கெடில் அந்த கோயிலில் வளாகத்தில் நான் 5 சரக்கொன்றை மரங்களை நடவு பண்ணியிருக்குங்க. இது வீட்டு வாசலில் வைக்கலாங்க. அவ்வளோ அழகு கொடுக்கும். வீட்டு வாசலுக்கு அவ்வளோ அழகு கொடுக்கும். ஏன்னா நம்ம அழகுன்றதை சொல்லதை உள்ள அந்த மரத்தோட அனைத்து பொருளும் நம்ம வீட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த அரிய வகை மரங்கள் அனைவருமே வீட்டுக்கு ஒரு மரம் வளருங்க. ஏன்னா இதனால் அதிகப்படியான அழகு வீட்டுக்கு தேவைப்படும். அதிகப்படியான மருத்துவ குணம் நம்மளோட பரம்பரைக்கே, நம்மளோட வாழ்நாளில் இருந்து நம்மளோட பிற்கால சந்ததிகள் அனைவருமே தேவைப்படும். ஏன்னா இந்த மரம் அவ்வளோ ஒரு கடினமான மரங்க. இந்த மரத்தை யாராலையும் அவ்வளோ சீக்கிரத்தில் வீழ்த்த முடியாது. அந்தளவுக்கு கடினமான மரம் இது. இந்த மரம் பசுமையாக இருக்கும்போது அந்த மரத்தோட நிறையா பொருட்கள் செய்வாங்க. இந்த மரம் கொஞ்சம் காஞ்சிதுனாவே எந்த பொருளுமே செய்ய முடியுங்க. அந்தளவுக்கு பாறை மாதிரி ஒரு கடினத்தன்மை உருவாகும் இந்த மரத்தில், சரக்கொன்றை மரத்தில். இது சங்க காலத்துலேருந்து, பழங்காலத்துலேருந்து இந்த மரம் இருக்குங்க. இது பல வகையான நூல்கள் இந்த மரத்தை பற்றி பாடியிருக்காங்க அறிஞர்கள். அகத்தியர்லேருந்து பல வகையான சித்தர்கள் இந்த மரத்தை தெளிவாக சொல்லியிருக்காங்க. இந்த கொன்றை மலரையும் மற்றும் அதனோட கொழுந்து, அந்த இலையோட கொழுந்தையை நம்ம அரைச்சி கோழிகளுக்கு கொடுத்தா கோழியோட குடல் புழுக்கள் நீக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. நிறையா அரிய வகை மூலிகையாக இருக்கிறதால அனைவருமே இதை பயன்படுத்தி பார்க்கலாம். நல்ல ஒரு ரிசல்ட்டு கிடைக்குங்க. மற்றும் இந்த மலர் கேரளாவோட மாநில மலராகவும் தாய்லாந்து நாட்டோட தேசிய மலராகவும் இருக்குங்க. அந்தளவுக்கு அற்புதமான ஒரு மலரை அந்த நாட்டோட ஒரு முக்கியமான பிரதானமாக வச்சுருக்காங்க. இந்த மரத்தோட விதைகள் பொதுவாக பரவாதுங்க. ஏன்னா இது பறவைகளால் பரவாது. அதிகப்படியான நரிகள் மற்றும் பன்றிகள்
குரங்குகள் இதனால் வந்து கடித்து சாப்பிடக்கூடிய விலங்குகள் மட்டும்தான் இந்த விதைகள் பரவும். அதனால் அந்த விதைகள் வந்து அதிகமாக பரவாதல இந்த மரங்கள் வந்து எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. நம்ம மனிதர்கள் நாமளாவது அந்த விதைகளை எடுத்து போய்ட்டு நிறைய இடத்துல தூவி விடலாம், அல்லது நம்ம வீட்டில் நடவு பண்ணலாங்க. ஏன்னா பறவைகளால் பரவாத எந்த ஒரு மரமும் வந்து அதிகப்படியான மரங்களால் காட்சியளிக்க முடியாது. அதனால் வந்து விலங்குகளால் தோன்றக்கூடிய ஒரு சில மரங்கள் மட்டுமே இந்த சரக்கொன்றை மரம். இதை வந்து மனிதர்களால் நாம் வந்து இந்த விதைகளை எடுத்து போய் நம்ம வந்து நடவு பண்ணலாம். ஒரு கேரி பேக்கில் ஒரு விதைகளை போட்டு நம்ம வச்சுட்டா அது வந்து அடுத்து ஒரு 40 நாளில் வந்து அந்த செடியை வந்து உருவாகுங்க. ஏன்னா உடனே முளையாது, கொஞ்சம் நாளாகும் விதைகள் முளையிறதுக்கு. இந்த மரங்களை வச்சா நம்ம வீட்டுக்கு வந்து தேவையான அனைத்து வகையான மருத்துவத்தை நம்ம பூர்த்தி செய்யலாம். அனைவருமே வந்து இயற்கையை நம்புவோம், கண்டிப்பாக நல்லா இருப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.